Please, Hare Krishna. Warm welcome for today's Bhagavatam session. Okay, so இந்த பகுதியை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுரன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पदान् सगकन ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. मुगं करोति वाचालं पंगुं लंगायते गिरिं यत्कृपा तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्द माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरते. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्ति शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம், முதல் அத்தியாயம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 22 ஸ்லோகங்கள் பார்த்தோம். ஸோ முதல் 3 ஸ்லோகங்களை பரிஷித் வந்து கேள்வி கேட்குறார், கடவுள் ஏன் பாராபட்சம் பார்க்குறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அவ்வளோ அளவுக்கு தவறுகள் பண்ண சிசுபாலனுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஏன் வந்து அவருக்கு முக்தியை கொடுத்தாரு, இது எப்படி முடியுது அப்படின்னு கேள்வி கேட்டார் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து பதில்கள் சொன்னார். யாரு யாரு சுகதேவ் கோசாமி இல்லையா. டிரான்ஸ்லேஷன் போட்டுடுறேன். இது சுகதேவ் கோசாமி பதில் சொல்றாரு. அப்புறம் வந்து அவங்க வந்து யாருன்றதையும் சொல்றார் இல்லையா. ஈவன் யுதிஷ்ட மகாராஜாவும் கேட்கிறாரு, எப்படி சிசுபாலன் வந்து பொறாமையால எப்பவுமே இருந்தா, அவனும் அவங்களுடைய அண்ணன் தண்டவக்கரன் 2 பேருமே பொறாமை பிடிச்சிருந்தாங்க, பட் அவங்களுக்கு எப்படி ஒரு மோட்சத்தை கொடுத்தாருன்னு அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நாரதர் பதில் சொல்றாரு இல்லையா. அவங்க வந்து ஜெயா விஜயனா இருந்தாங்க, துவாரபாலகராக இருந்தாங்க, பிராமணுடைய சாபத்தால் இங்கே வந்தாங்க, கடவுளுடைய இச்சைப்படி 3 ஜென்மத்திலே திரும்பி போகணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்
இல்லையா? அதனால தான் அவங்க வந்து அந்த டெம்பரரியா ஒரு முக்தி அடைஞ்சாங்க, அவருக்குள்ள மர்ஜ் ஆனாங்க இல்லையா? ஸோ இப்போ 23வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ண நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம நேற்று வந்து 23வது ஸ்லோகத்தில் பார்க்கணும்னு நிறுத்தணும் இல்லைங்களா? ஸோ இங்க வந்து நாரதர் முனி பேசுறார். போன 22 ஸ்லோகம் வரையும் பார்த்தீங்கன்னா இவர் பேசினார் இல்லையா? பரிஷத்து கேள்வி கேட்கிறாரு, சுகதேவ் பதில் சொல்றாரு, யுதிஷ்டர் கேள்வி கேட்கறதுக்கு நாரதர் பதில் சொல்றார் இல்லைங்களா? அதுல இருந்து பார்க்கலாம். புக்கை எடுத்து வச்சிட்டு இருக்கீங்களா மாதாஜி? இந்த எடுத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே. ஓகே. ஸ்ரீ நாரத உவாச்ச நிந்தனஸ்த்வ சத்கார நாயக்காரார்த்தம் கலேவரம் பிரதானபரயோ ராஜன் அவிவேக்கேன கல்பிதம். ஸோ நாரதர் முனி வந்து இங்க பேசுறது என்னன்னு சொல்லிட்டு, ஆம், இந்த புகழ்ச்சி, நிந்தனை, தண்டனை, மரியாதை இதெல்லாம் எதனால ஒருத்தன் மனுஷன் உணர்றான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய அறியாமைனால இதெல்லாம் உணர்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இந்த கட்டுண்ட ஆத்மா இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஜட வெளிப்புற சக்தியால தான் வந்து படைக்கப்பட்டது. எப்படி இந்த சரீரம், இந்த பூலோகம் படைக்கப்பட்டதோ அது மாதிரி தான் இது படைக்கப்பட்டது. இது எல்லாமே அவருடைய எக்ஸ்டர்னல் எனர்ஜி, தட் இஸ் வெளிப்புற சக்தி இல்லையா? அதனால படைக்கப்பட்டதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பொருள் வந்து பிரபுபாதா எழுதுறாரு. பகவத்கீதையில இருந்து ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டியிருக்காரு. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷு அர்ஜுன திஸ்ததி. அதாவது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வர சர்வபூதானாம் எல்லா உயிர்வாணின இருதயத்துல வந்து ஈஸ்வரர் இருக்காரு, அதாவது பரமாத்மா இருக்கிறாரு. அவர் தான் வந்து எல்லாரையும் வழி நடத்துறாருன்னு சொல்லிட்டு அர்ஜுனான்னு சொல்லிட்டு சொல்றார். பிராம பிராமயான் சர்வபூதானி யாந்திர ஆருதானி மாயையா அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ஒரு இந்த உடல் வந்து ஒரு மெஷினுக்கு, ஒரு இயந்திரத்துக்கு ஒப்பிடுறாங்க. இந்த இயந்திரத்துல வந்து பரமாத்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இங்க வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம உடல் வந்து ஒரு இயந்திரம், அதை வந்து அந்த இயந்திரத்துக்குள்ள இந்த பரமாத்மா இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த கட்டுண்ட ஆத்மா என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிட்டும் அங்கிட்டும் வந்து நடந்துட்டே இருக்கு. அதாவது இந்த பிறப்பு இறப்பு வாழ்க்கை சக்கரத்துல திரிஞ்சிட்டே இருக்கு. இதெல்லாம் எதனால, இந்த கஷ்டங்கள்லாம் அவனுக்கு எதனால, இந்த துன்பம் எதுக்குனால ஏற்படுதுன்னா அவன் வந்து உண்மையை தெரிஞ்சுக்காம அறியாமையில் இருக்கிறதுனால அவனுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ பட் நம்ம இந்த கடவுள், இதெல்லாம் படைச்ச கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உடல் வந்து ஜடம் அல்ல. அவர் வந்து சச்சிதானந்தம். ஓகேங்க? சச்சிதானந்த விக்கிரகம். அதாவது நித்தியமா ஆனந்தமும் நித்திய ஞானமும், சச்சிதானந்த் ஃபுல் ஆஃப் பிளிஸ் இல்லைங்களா? எட்டர்னல் பிளிஸ், எட்டர்னல் பிளிஸ் அண்ட் ஹாப்பினஸ், இது மூணும் அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் வந்து அவர் என்ன சொல்றோம், சச்சிதானந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? ஸோ யார் அந்த நிலையை உணர்ந்திருக்கானோ அவன் வந்து எதனாலும் பாதிக்கப்படாமல் இருப்பான். ஓகேவா? பாதிக்கப்படாமல் இருப்பான். ஸோ பக்தர்கள் வந்து என்ன பண்ணணும், பிரார்த்தனை செய்யும் போது, ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட எதிரி கூட ரொம்ப ரொம்ப கருணையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? எப்போதும் கடவுளை எதிரியாக நினைப்பவர் நன்மை அடைகிறார். இதுக்கு நமக்கு தெரியும் நிறைய உதாரணம். கம்சா வந்து பலன் அடைஞ்சிருக்கான், சிசுபால பலன் அடைஞ்சிருக்கான் இல்லைங்களா? ஆஹ் ஆஹ் அது மாதிரி கட்டுண்ட ஆத்மா வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை எதிரியாகவோ அல்லது நண்பராகவோ நினைத்து எப்படியோ இறைவனிடம் பற்று கொண்டால் அது மிகுந்த நன்மையே. நீ ஏதாவது ஒரு பாவத்தை அவர் கூட வச்சுக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அது எந்த பாவம்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால வரக்கூடிய பலன் என்ன, நன்மை. ஓகேங்களா? மத்தாஜி புக் எடுத்துட்டீங்களா? புஷ்பா மத்தாஜி. எடுத்துட்டேன் மாதாஜி, ஆ, எடுத்துட்டேன். 24வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே. ஹம்சா தத் அபிமானேன தண்ட பாருஷ்ய யோத்யதா வைஸ் வைஸ்மியம் இக பூதானாம் மமாகம் இதி பார்த்திவ
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள்லாம் என்ன நினைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் இந்த உடம்பு, இதுதான் எல்லாமே நினைச்சுக்கிறாங்க. இதுக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே நான் தான் நினைச்சுக்கிறேன். பட் இது வந்து தவறான கருத்துன்றது அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த உலகத்துல வந்து இரட்டிப்பு இருக்கு இல்லையா? எப்படி வந்து இன்பம் துன்பம் இருக்கு, பாராட்டு அவமானம் அது மாதிரி எல்லாம் இருக்கு, புகழ் இகழ் இல்லையா? ஆஹ் இந்த இருமைக்குள்ள அவன் ஆளாகிறான். எதனால? நான் இந்த சரீரம் அப்புறம் இந்த உறவுகள்லாம் வந்து உண்மையானதுன்னு நினைச்சுக்கிறதுனால அவன் இந்த மாதிரி கஷ்டத்துக்குள்ள இருக்கிறான் அப்படின்றத இங்க பிரபுபாதா வந்து விளக்குறார். ஓகே. ஸோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நண்பன் எதிரி இதெல்லாம் வந்து நம்மளா உருவாக்கிக்கிறோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை இல்லையா? ம். 25வது நெக்ஸ்ட் யாராவது வாசிங்க மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுபஸ்ரீ மாதாஜி வாசினி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். என் நிபதோ பீமனோ எம் தத்வதத் பிராணினாம் வதக தத ந யஸ்ய கவிய கவிய காவ்யாத் அபிமனோ கிலாத்மனக பரஷ்ய தாம கிருத்திஹி ஹிம்ச கேனஷ்ய கல்பயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜீவராசிகள் நான் தான் இந்த உடல் ரீதியான கருத்து அவங்க கிட்ட இருக்கு. அதனால கட்டுண்ட ஆத்மா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, உடல் வந்து அழிக்கப்படும் போதும் என்ன நினைக்கிறேன், எல்லாம் முடியுது, அழிந்து விட்டதுன்னு நினைக்கிறான். ஆனா முழுமுதற் கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் படுத்துறாரு. அவர் தான் ஈஸ்வரா பரமாத்மாவா இருக்கிறாருன்றது அவனுக்கு தெரியல. இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுனால நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நான் எனது அது மாத்திரம்தான். அந்த கான்செப்ட்ல தான் இருக்கு. அது வந்து தவறான கருத்து. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாடிலி கான்செப்ட் சொன்னாரு. இப்போ வந்து நான் என்னுடையதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப தப்புன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகே. ஸோ அவரை அவரை வந்து கடவுளை வந்து யார் ஒருத்தன் நிந்தனை செய்யறானோ இல்ல பிரார்த்தனை செய்யறானோ அவன் என்ன பண்றான், இன்பம் அல்ல துன்பத்தை உணர்கிறான் என்று நினைப்பது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ நம்ம கடவுளை வந்து சில பேர் வந்து கோயில் எல்லாம் அழிச்சிடுறாங்க. அப்போ வந்து கடவுள் இல்லாம போயிடுறாரா? அப்படிலாம் இல்லை தானே. அவன் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அவன் நினைக்கிறதுனால அது வந்து சக்சஸ் நினைக்கிறான். பட் எந்த காலத்திலுமே அது சாத்தியமாகாதுன்றத சொல்லணும். ஏன்னா கடவுளுக்கு வந்து நண்பனும் இல்லை எதிரியுமே இல்லை. அந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்ப வந்து கேள்வி வரும், அசுரர்களை தண்டிக்கிறதுனால அவன் நன்மை தான் அடையிறான். இப்ப சிசுபாலாவுக்கு வந்து கொன்னாரு, அவனுக்கு வந்து முக்தியும் கொடுத்தார் இல்லையா? பூத்தனாவை வதம் பண்ணார், அவங்களுக்கும் முக்தியை கொடுத்தார். சோ அது மாதிரி அசுரர்களுக்கே அந்த நன்மை கொடுக்கும்போது பக்தர்கள் வந்து பிரார்த்தனை பண்றாங்க, அவங்களுக்கு கண்டிப்பா பல மடங்கு நன்மை தானே கொடுப்பாரு இல்லையா? சோ இப்ப கடவுள்கிட்ட போயிட்டு ஒருத்தர் வந்து நிந்தனை பண்ணாலும் ஒருத்தவங்க பிரார்த்தனை பண்ணாலும் அவர் வந்து பாதிக்கப்படுவதே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட இருமை இல்லை. நம்ம கிட்ட தான் இருமை இருக்கு. சில விஷயம் பிடிக்கும், சில விஷயம் பிடிக்காது. ஓகேங்களா? அதுதான் இங்க பிரபுபாதா எழுதியிருக்காரு. சோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க கற்றறிந்த பேராசிரியர்கள்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உடல் போயிடுச்சுன்னா எல்லாமே முடிஞ்சிடுச்சுப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ இது உடல் சம்பந்தப்பட்டமான விஷயத்துல. ஓகேவா? ஆனா பட் கிருஷ்ணரை எடுத்துட்டா அது மாதிரி உடல் ரீதியான சம்பந்தம் இல்லை. உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு உடல் வேறு இல்லை, அவர் வேறு இல்லை. நமக்கு இந்த பாயிண்ட் நல்லாவே தெரியும். அவர் வந்து டிரான்ஸ்டென்டல். நம்ம உடல்ல ஆத்மா தான் வித்தியாசமா இருக்கு. ஓகேவா? சோ அதனால கிருஷ்ணர் உடல் இங்க என்னன்னு சொல்லி குறிப்பிடுறாங்கன்னா கைவல்யம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? கைவல்யம்னா அவரோட உடலும் அவரும் வித்தியாசம் இல்லை. அதுதான் அந்த வார்த்தையோட பொருள். ஓகே. சோ அப்பனா இப்போ ஒரு கேள்வி கேக்குறாங்க, கிருஷ்ணருடைய உடல் வந்து கைவல்யம்னா அப்போ கிருஷ்ணருக்கும் பௌதிக உடல்ல கட்டுண்ட ஆத்மாவுக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறாங்க. கிருஷ்ணருக்கும் கட்டுண்ட ஆத்மாவிற்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ வந்து இங்க பகவத்கீதையில பதில் சொல்றார். ஓகே. அது என்ன பதில்னா, பகவத்கீதையில அவர் ஒரு பௌதீக உடல் இல்லை. ஓகே. நம்ம தான் ஜட உடல் எடுத்துட்டு இருக்கோம். அதனால நமக்கு என்ன இருக்கு, 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. அது யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சீட்டிங் ப்ரிப்ஸ், அதாவது தவறு இழைத்தல், குறைபாடுடைய புலன்கள், இது வந்து ஏமாற்றுதல், மாயைக்கு உட்படுதல். ஹரே கிருஷ்ணா.
cheating Hare Krishna. others, Hare Krishna Mataji. Cheating others, committing mistake, illusion, இம்பர்ஃபெக்ட் சென்ஸ் இல்லைங்களா? இந்த 4 விஷயங்கள் இருக்கனால அவன் தான் தப்பா எல்லாத்தையும் தப்பா நினைச்சுக்கிறான். பட் கடவுள் அப்படி இல்லை. அவர் வந்து எப்படியாப்பட்டவரும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக. இது வந்து பிரம்மாவே தன்னுடைய பிரார்த்தனையில சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்து எப்பொழுதும் பேரின்பமாவும் நித்தியமானவரும் முழு அறிவு உடையவர் தான் வந்து பரம கிருஷ்ண பகவான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ எல்லாருடைய இதயத்திலயும் அவர் இருக்கார் பரமாத்மா இல்லையா? இது வந்து பகவத்கீதையில வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது க்ஷேத்ரானாம் சாப்பிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரஷு பாரதா. அதாவது கிருஷ்ணர் எப்படி இருக்காரு? நமக்குள்ள பரமாத்மாவா இருக்காரு. அந்த பரமாத்மா பக்கத்துல நம்ம ஆத்மாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா உடல் இருக்கு. ஆனா அந்த பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஓகேங்களா? அந்த குறைபாடுகள் இந்த உடல் சம்பந்தத்தில் இருக்கிறதுனால தான் அந்த ஆத்மாக்கு இந்த உடல்ல வந்து குறைகள் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் எப்பவுமே நித்தியமானது பரிபூர்ணமானதுன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் இந்த கான்செப்ட் இந்த இது மாதிரி தாட்ல இருந்து அவர் எப்பவுமே விலகிதான் இருக்கார். அவர் வந்து இந்த நிகழ்ச்சினால பாதிக்கப்படுவதில்லை. ஓகே, அதுதான் வந்து அடுத்த ஸ்லோகத்துல சொல்றாங்க பகவத்கீதையில இருந்து. யாரெல்லாம் அவர் மேல பொறாமையோ கொண்டிருக்காங்களோ அவங்க எப்படியாப்பட்ட மனிதர்கள். ஓகே, தானாக மத்தாஜிக்கு இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. तन्नागस्तिषादक्रूरान् सारेषु नराधमन् क्षिपामि अजस्रम् अशुभन् आसुरिस्व एव योनिषु. ஹரே கிருஷ்ண மத்தாஜி. சோ இந்த பொறாமை கொண்டவனும் குறும்புக்காரனும் பாத்தீங்கன்னா மனித இல்ல இருந்தா கூட அவன் ரொம்ப ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? அவன் அப்படி பொறாமை இருக்கிறதுனால அவனுக்குடைய விளைவு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பெருங்கடல் துன்ப துயர கடல்ல வந்து அவன் தள்ளப்படுகிறான். அப்ப தள்ளப்படுகிறதுனால அவன் அசுரனா பிறக்கக்கூடிய வாழ்க்கை அவனுக்கு கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்றான். ஓகேவா? அவன் அசுரனா பிறந்தா கூட அப்ப வந்து கடவுள் வந்து தண்டிக்கிறார். ஓகே, அந்த கட்டுண்ட ஆத்மா தண்டிக்கும் போது அவனுக்கு நன்மை அடையுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சோ நம்ம யாரும் கிருஷ்ணர் கிட்ட வந்து பொறாமை கொள்ளக்கூடாது. கிருஷ்ணர் கெட்டவர், ஒரு திருடன், வெண்ணெல்லாம் திருடினார் இல்லையா? அதை பார்த்துட்டு திருடன் எல்லாம் சொல்லுவார். சில நேரத்துல அவர் சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பார் இல்லையா? இப்ப ஜராசந்தன் கிட்ட போகும்போது பிராமண வேஷத்துல போயிருப்பார். பட் இருந்தாலும் அவர் வந்து சொல்லுவார் நான் உன்னோட எதிரின்னு அப்படின்னு சொல்லிட்டு, பழைய எதிரின்னு. பட் அதை வந்து நம்ம தப்பா புரிஞ்சுக்க கூடாது. கால நேரத்துக்கு ஏத்த மாதிரிதான் அவர் வந்து அங்க வேலை செய்யறாருன்றத புரிஞ்சுக்கணும். பட் அசுரர்கள் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் புத்தி இல்லாதவங்க அவங்க வந்து கிருஷ்ணரை வந்து தூற்றுவாங்க. ஓகேவா? அப்படி இருந்தாலும் அவங்க கிருஷ்ணா கிருஷ்ணன்னு எத்தனை முறை சொல்றாரோ அதை கடவுள் ஏத்துக்கிறாரு. ஓகேங்களா? அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணர் வந்து எவ்வளவு அளவுக்கு வந்து கருணையா இருக்காங்க. தன்னை தூற்றுவன் கூட, தன்னை திட்டுவன கிட்ட கூட நன்மை செய்யறார் இல்லையா? அது எல்லாம் எதுக்கு? ஈவன் அசுரனை தண்டிக்கிறானாலும் அவனுக்கு நன்மை. அதனால அவனுக்கு என்ன நன்மை? இந்த பிறவிலே முடிச்சிட்டு நீ எங்க வா, என்னுடைய லோகத்துக்கு வந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? நாமத்தை ஜபிப்பதால் அவன் என்ன கூட்டுகிறாரு? தன்னுடைய நாட்டுக்கு திரும்பி அழைச்சிக்கிறாரு. மீண்டும் அழைத்து செல்லப்படுகிறார். ஓகேவா? சோ இங்க ஒரு கதை இருக்கு. சித்திரகேது மகாராஜா. நமக்கு எல்லாம் தெரியும். சித்திரகேது வந்து ஒரு நல்ல அரசர், ஒரு நல்ல பக்தர் இல்லையா? அவர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை. அதனால என்ன பண்ணாரு? ஒரு கல்யாணம் இல்ல, 2 கல்யாணம் இல்ல, 10 கல்யாணம் இல்ல, 50 கல்யாணம் இல்ல, 1000 இல்ல, கோடி கணக்கா கல்யாணம் பண்ணிக்கினாரு. கோடி மனைவிகளுக்கும் குழந்தை இல்லை. அப்ப வந்து இவர் ரொம்ப சோகமா இருக்காரு. அதனால நாட்டு மக்கள், அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள்லாம் வந்து ரொம்ப கவலையா இருக்காங்க இல்ல? சோ அதுக்கு பிறகு என்ன பண்றாரு? அங்கிர ரிஷி வர்றாரு அந்த பக்கம். ஏன்பா இப்படி இருக்கிறேன்னு அவரை வந்து நல்லா வெல்கம் பண்றாரு. உபசரம் நல்லா செய்யறாரு. இருந்தாலும் நீ ஏன் இவ்வளோ கவலையா இருக்க அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. அப்புறம் தெரியுது எனக்கு பசங்க இல்லைன்றாரு. சரி இவரு வந்து சரி ஒரு வரம் கொடுக்குறாரு. சரி குழந்தை பிறக்குது. ஓகே, சோ கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 கோடி மனைவியில வந்து இவர் என்ன பண்றாரு? ஒரே ஒரு மனைவிக்கு மாத்திரம்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மித்த இருக்கிற 90,999 மனைவிகளை வந்து என்ன பண்றாரு? அம்போன்னு விட்டுறாரு. அவங்க வீட்டுக்கு போறதில்ல, அவங்க கிட்ட பேசுறதில்ல. ஏன்னா இந்த பையன் கூடயே இருக்கிறதுனால டைம் இங்கேயே பொழுது போயிடுது. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? பொறாமையினால இந்த குழந்தைக்கு விஷம் கொடுத்தாங்க.
விஷம் கொடுத்தாங்க, அந்த குழந்தை இறந்துடுச்சு. அப்போ வந்து அந்த அம்மா ஒரு நாள் அந்த குழந்தைய கூட்டிட்டு வான்னு அப்படின்னு சொல்றாங்க, பால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேலைக்காரி கிட்ட பார்த்தா அசைவு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. அப்ப அந்த அம்மா அழுது புலம்பி கடவுளை திட்டுறாங்க. அப்புறம் வந்து சித்திரகேது ரொம்ப துன்பப்படுறான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்கீர முனி வரார். அங்கீர முனி மாத்திரம் வரல, இப்போ கூட நாரத முனியும் கூட்டிட்டு வரார். ஓகேவா? சோ ஏன்பா இப்படி புலம்பி அழுறேன்னு, இந்த குழந்தை இறந்துடுச்சு, அதுதான் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சுன்னா சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு வந்து உயிர் கொடுக்குறாங்க. ஓகே, உயிர் கொடுத்தா பாருப்பா, இது மாதிரி உங்க அப்பா அழுந்துட்டு இருக்காருன்னு சொன்னேன். எந்த அப்பா? எந்த ஜென்மத்துல அப்பா? எனக்கு இப்ப டைம் ஆயிடுச்சு, நான் வேற இடத்துல போய் பறக்கணும்னு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்பதான் வந்து சித்திரகேதுக்கு வந்து தான் வந்து எப்படி இருக்கிறோன்றத புரிஞ்சிச்சு. ஓகேங்களா? சோ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் அங்கீரமுனி வந்து அட்வைஸ் எல்லாம் பண்ணியிருந்தா அது வந்து ஏத்துக்கு இருக்க மாட்டார். இப்ப வந்து அந்த குழந்தைய அப்படி பேசும்போது அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா நம்ம கொஞ்சம் விளையாடிட்டு இருந்த குழந்தை இப்படி பேசுதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப வந்து குருவின் ஆணைப்படி, கைடன்ஸ் படி அவர் என்ன பண்றாரு, பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்றாரு. ஒரே ஒரு வாரத்துல சங்கர்ஷனை வந்து காண்றார், நேருக்கு நேரா சங்கர்ஷனை காண்றாரு. சோ அதுக்கு முன்னாடி நல்ல பக்தியில செலுத்துறாரு. அதனால அவர் என்ன சொல்றாரு, வித்யாதர லோகத்துக்கு போறார். அங்க போறாரு. அங்க வித்யாதரர் லோகத்துல வந்து வலம் வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆச்சு, எதார்ச்சியா இவங்கள பாக்குறாரு. சிவன் பார்வதிய பாக்குறாங்க. சிவன் பார்வதிய பார்க்கும்போது சிவன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனைவிய வந்து தொட மேல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்றார். அங்க இருக்கக்கூடிய ஞானிகளுக்கு எல்லாம் உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. சோ இவரு அந்த பக்கம் போனவரு, என்னப்பா சிவன், நீ சொல்லி கொடுக்கறதோ ஞானத்தை பத்தி சொல்லிட்டு இருக்க, நீ என்ன உன் மனைவிய வந்து தொட மேல வச்சிட்டு இருக்க இல்லையா, எப்படி நீ இந்த ஞானத்தை சொல்லி கொடுக்குறேன்னு தமாஷா கேக்குறார். பட் சிவன் வந்து அவரை தப்பா எடுத்துக்கல. ஏன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் வழிபடுறது சங்கர்ஷனை தான். ஓகேவா? இந்த பார்வதி தேவிக்குள்ள வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு கோவமா வந்து ஒரு சாபத்தை கொடுக்குறார். நீ என்ன அவ்வளவு அளவுக்கு பெரியவனா, நேத்து வந்தவன் இவன் வந்து சம்பு வந்து சிறந்த வைஷ்ணவன், அவரை பார்த்துட்டு நீ இப்படி பேசுறியான்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்குறார். நீ வந்து அசுரனா பெறனா மாறிடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சித்திரகேது மகாராஜா சிறந்த பக்தன் தான் விருத்தாசுரனா மாறுறது. ஓகேங்களா? விருத்தாசுரனமான உடனே அவர் வந்து யார் கூட சண்டை போடணும்னா இந்திரன் கூட சண்டை போடணும். ஓகேவா? இந்திரன் வந்து தேவதேவன், இவர் வந்து அசுரன் இல்லையா? சோ அப்ப வந்து சண்டை யுத்தம் வந்து நல்லா நடக்குது. பட் இந்திரனுக்கு வந்து பயம், இந்த அசுரன் கிட்ட நிறைய பலம் இருக்குதே. விருத்தாசுரா ஒரு நாள் ரெண்டு நாள் சண்டை போடுறாரு. இவன் வந்து என்னடா இருக்கிற ஆயுதத்தை வந்து ஒழுங்கா யூஸ் பண்ண மாட்டேன்டானேன்னு சொல்லிட்டு. சோ அதனால இந்திரா, உன் கையில இருக்கிறது வந்து வஜ்ராயுதம், அதை வச்சு என்ன அடின்னு சொல்லிட்டு. ஏன் இப்ப அவனை டீஸ் பண்ணி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தான் வந்து சீக்கிரம் கிருஷ்ணர் கிட்ட போகணும். கடவுளுக்கு இந்த விருத்தாசுரனை வந்து தன்கிட்ட வந்து சீக்கிரம் கூட்டிக்கணும். அதனால வந்து பார்வதி தேவி மூலியமா சாபம் கொடுத்தார். ஓகேவா? சாபமும் நல்ல நல்ல விஷயத்துக்கோசம் நடந்துச்சு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்திரன் வந்து கொல்லுடா கொல்லுடான்னு சொல்றாரு. அப்புறம் கொன்றாரு. அவர் உயிர் வந்து பரமாத்மா கிட்ட போச்சு. சோ இது மாதிரி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டயும் வந்து ஆஹ் பாராபட்சம் இருக்கிறது இல்ல. அவர் யாருக்கும் நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, எல்லாருக்கும் சமமானவனா இருக்காரு. தனக்கு பிடித்த பக்தர்கள் கிட்ட வந்து ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. ஓகேவா? சோ அவரை வந்து கூட்டிக்கிறதுக்கோசம் இந்த நிகழ்ச்சி அவரே பண்றார். ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ 26வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. கலா மாதாஜி, சுபஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण मत् तस्मात् वैरानुपन्तेन निर्वैरेण येन वा स्नेहात् कामेन वा युध्यात् कदाचिन्नेक्षते पदत् हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு கடவுளை, இந்த கட்டுண்ட ஆத்மா இருக்கு இல்லையா, என் மேல எப்படியாவது மனசை வச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இந்த கட்டுண்ட ஆத்மா எப்படியாவது ஒரு விதத்துல என் மேல வந்து என் மேல எண்ணத்தை செலுத்தின, அது எதனால இருக்கலாம், பகைமையா இருக்கலாம், பயமா இருக்கலாம், பாசமா இருக்கலாம், இல்ல காம ஆசை, ஏதோ ஒரு விதத்துல என் மேல எண்ணத்தை வச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு நன்மை அடையும், அந்த கட்டுண்ட ஆத்மாக்கு நன்மை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஏன்னா அவர் அவர் இருக்க நிலை வந்து பாத்தீங்கன்னா பிளிஸ்ஃபுல் பொசிஷன். ஓகே, பேரின்ப நிலையில இருக்காரு. அதனால அவர் வந்து ஒருபோதும் வந்து தடை புரள்றது இல்ல. நீ நீ வந்து அவரை தூற்று இல்ல, சந்தோஷமா துதிப்பாடு. அவர் எதனாலும் வந்து பாதிக்கப்படுவதில்லை. பட் நமக்கு நன்மையை கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. பிரபுபாதை இதுக்கு வந்து பொருள் எப்படி கொடுக்குறாருன்ற பார்க்கலாம்.
ஸோ இந்த விஷயத்துல இருந்து ஒருத்தன் வந்து என்ன வந்து இந்த பத்தியில என்ன இருக்காருன்றத பார்க்கலாம். என்ன வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, பரமபுருஷ பகவான் யார் என்ன பண்ணாலும் அவர் பாதிக்கப்படுவதில்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து ஈஸியா வந்து சொல்றார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஆனா இப்படி பண்ணா அது வந்து சரியில்லைன்னு சொல்லிடுறார். ஓகேவா? அவர் பாதிக்கப்படுவதில்லை, ஆனா இதை நீ பண்ணா இது சரி, ஒழுங்குமுறை அல்லன்னு சொல்றார். ஓகேவா? சோ பக்தி யோகத்தை பண்ணு. அது எப்படி பண்ணு? அனுகூலேன கிருஷ்ண அனுசீலனம். ஓகேவா? கிருஷ்ணருக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அது மாதிரி பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுதான் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? உண்மையான உத்தரவு என்னன்னா, கிருஷ்ணருக்கு எதெல்லாம் சாதகமா எப்படியெல்லாம் நம்ம சேவிக்க முடியும் அது மாதிரி பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இங்க ஒரு உதாரணம் கொடுக்குறார். நமக்கு எல்லாம் தெரியும் சிசுபாலன். ஓகே, சிசுபாலன் எப்பவுமே பொறாம பிடிச்சதுனால அவரை கடவுளை வந்து தூற்றிட்டே இருக்கிறார் இல்லையா? சோ அதனால அது என்ன ஆகுது? விரோதமான பக்தி ஆகுது இல்லையா? அது வந்து ஆன்டி டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? சோ அப்படி இருந்தா கூட அவருக்கு வந்து முக்தியை கொடுத்தார். ஓகே, சோ நம்ம கடவுளை என்னைக்கும் தூற்றக்கூடாது, நிந்திக்கவே கூடாதுன்றத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். நிந்தாம் பாகவதம் ஸ்ரீவம்ஸ் தத் பரஸ்ய ஜனஸ்ய வா வாதத்தோ நைபைதி ய சோபி யாதி அத சுக்ருதச்ச சீயுதக. ஸோ பரமபுருஷ பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அல்லது பக்தர்களை கூட நம்ம வந்து என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தங்க நிந்திட்டு இருக்காங்க, யாராவது ஒரு பக்தர்களையோ இல்ல கடவுளையோ வந்து அவதூறா பேசிட்டு இருந்தாங்கன்னா அந்த பக்தன் வந்து மூணு விஷயங்கள் பண்ணும். ஒண்ணு, அவனை எதிர்த்து வாதாடணும். இல்ல உனக்கு அந்த திறமை எல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ அவன் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கணும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டுட்டு காதை மூடிட்டு வந்துடணுமா. இந்த நிந்தன வார்த்தைகளை நம்ம கேட்கவே கூடாது. நம்மளும் எந்த பக்தர்களையும் வந்து நிந்திக்க கூடாது. ஓகேங்களா? யாரெல்லாம் நாமஸ்மரணம் பண்றாங்க அவங்க எல்லாம் பக்தர்கள். நம்ம வந்து அவங்கள நிந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ சோ இது வந்து நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். இங்க பிரபுபாதா சொல்லியிருக்காரு. அந்த 3 ஜென்மத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க இல்லையா? நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? ஜெயன் விஜயனா இருந்தாங்க. பிராமணனுடைய சாபத்தால இந்த 3 ஜென்மத்துக்குள்ள வந்து நாங்க பரமபுருஷன் கிட்ட வந்துடணும், நாங்க எதிரியா இருந்தா கூட பரவாயில்லன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்க அந்த பொசிஷனை. ஆனா நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுரர்கள் நடந்த மாதிரி கடவுளை தூற்றக்கூடாது, அவருக்கு எதிரான காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. ஓகேவா? நமக்கு வேதங்கள்ல சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? அது என்ன சொல்லியிருக்காங்க? சைத்தன்ய மகாபிரபுவே வந்து என்ன சொன்னாரு? நாமஸ்மரணம் பண்ணு, புனித நாமத்தை உச்சாரணம் பண்ணு, அதனால நீ என்ன தூய்மை அடைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, அதனால பாவ செயல்ல இருந்து விடுதலை ஆக முடியும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இது வந்து உறுதியும் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம இதை ரொம்ப நல்ல கவனமா பக்தி பண்ணிட்டு வரணும். அப்போ வந்து இந்த பௌதீக விலகத்துல இருந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா விடுபடுவோம் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அடுத்த படத்துல வந்து ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி பேசுறார். அதாவது பயத்தால் பயம் பயேன என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா பயம், ஃபியர். இந்த இந்த கோபிஸ்ரீகள் இருக்காங்க இல்லையா? எப்ப கிருஷ்ணர் கிட்ட போனாங்க? அந்த சரத் பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு நைட்டு தான் போனாங்க. நைட் எப்படி இருக்கும்? இருட்டா இருக்கும் இல்லையா? அதுவும் அந்த காட்டுக்கு போறாங்க, வம்சி வட்டா காட்டுக்கு போறாங்க. அப்ப யாரெல்லாம் எதிர்த்து போனாங்க? கணவனை, தந்தையரை, அப்புறம் வந்து உடன் பிறந்தவங்களை எல்லாத்தையும் துச்சமா தள்ளிட்டு விட்டுட்டு போனாங்க இல்லையா? சோ அங்க போயிட்டு என்ன பண்ணாங்க? கிருஷ்ணர் கிட்ட வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா? சோ அந்த பயத்தை ஒதுக்கி தள்ளிட்டு கிருஷ்ணருக்கோசம் எதையுமே கவலைப்படாம போனாங்க இல்லையா? சோ அதுதான் வந்து உண்மையான பக்தி சேவை. ஓகேவா? ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து அதுக்கு அடுத்த பக்தியில வந்து சொல்றாரு பாருங்க. சிசுபாலன் என்ன பண்ணான்னு, கடவுளை எப்பவுமே விரோத மனப்பான்மையோட தான் வந்து தவறா நினைச்சிட்டு இருந்தான் இல்லையா? இத வந்து என்ன சொல்ற? அனுகூலியஷ கிரஹாணம் பிரதிகூலியஷ விரஜனம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன படிச்சோம்? அனுகூலியன கிருஷ்ண அனுசீலனம். கிருஷ்ணருக்கு எதெல்லாம் உகந்ததோ அதை செய்யணும்னு சொல்லிட்டு இல்லையா? இங்க என்ன சொல்றாரு? கிருஷ்ணருக்கு வந்து பாதகமான செயல்களை நம்ம கைவிட்டுடணும், நம்ம செய்யக்கூடாது. கிருஷ்ணருக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் நம்ம விட்டுடணும், அதெல்லாம் நம்ம ஏத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ யாருமே கடவுளை வந்து நிந்திக்க கூடாது,
பக்தர்களை நிந்திக்க கூடாது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? சோ இந்த போன்ற தடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாதகமா வந்து வழி பாதகமா மாத்திக்கணும். பாதகம்னா கஷ்டம் இல்லைங்களா? கிருஷ்ணரை பாதகமாக வழிபட முயற்சிக்க கூடாது. ஓகேங்களா? தவறான வழியில வந்து நம்ம போகக்கூடாது. வேதங்கள்ல சொல்லியிருக்கபடி அனுகூலியமா, அவருக்கும் அனுகூலியமா இருக்கணும், நமக்கும் இருக்கணும். ஓகேங்களா? அப்பதான் வந்து அவனை வந்து தூய்மையப்படுத்த முடியும், அவனுடைய வாழ்க்கை வந்து தூய்மை அடையும். இல்லைன்னா கஷ்டம் இல்லையா? யார் ஒருத்தன் கடவுளை வந்து நிந்திக்கிறானோ அவன் எங்க போறான்? நரகத்துக்கு போறான். போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? அவன் பெருங்கடல்ல வந்து தள்ளி விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? சோ அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஓகே. சரி, இப்ப பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்தோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவனின் எதிரி கூட பாத்தீங்கன்னா விடுவிக்கிறார்கள். ஓகே. அப்ப அவனுடைய நண்பனுடைய நிலையை சொல்ல நான் வேணும். இதுதான் மத்வாச்சாரியார் வந்து சொல்றார். கிருஷ்ணர் ஒருவர் தனது மனம், வார்த்தைகள் அல்லது செயல்களால் நிந்திக்க கூடாது. மாறாக நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய உடல், மனசு, வார்த்தைகளால கிருஷ்ணருக்கு தான் சேவை செய்யணும். ஓகேவா? தன் ஒருத்த நிந்தனை செஞ்சா தான் மாத்திரம் நரக வாழ்க்கைக்கு போறது இல்ல, அவனுடைய முன்னோர்களையும் சேர்த்து நரகத்துக்கு தள்ளுறான். இந்த பாயிண்ட் நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம செய்யறவன் வந்து தப்பானா கூட பரவாயில்ல, செஞ்சதுக்கு அனுபவிக்கலாம். பட் எதுவுமே செய்யாத அவங்களுடைய மூதாதையர்கள் ஏன் நரகத்துக்கு போகணும் இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க. கர்மனா மனச வாச்சா. ஓகே. யோ த்வி த்விஷ்யத் விஷ்ணு அவ்யயம் மஜ்ஜாந்தி பித்ரஸ் தஸ்ய நரகே சாஸ்வதி சமக. ஓகே. நரகத்துக்கு போறாங்க பித்ரஸ், அவருடைய மூதாதையர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பகவத்கீதையில மறுபடியும் இந்த சேம் ஸ்லோகம் ரிப்பீட் பண்ணிருக்காங்க இல்லையா? சோ பொறாமைக்காரர்களும் குறும்புக்காரர்களும் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் வந்து கடைநிலையில் இருக்கிறவங்க. அசுர அப்படி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அசுர வாழ்க்கையில பிறப்பாங்க, அசுர குடும்பத்துல பிறப்பாங்க, மறுபடியும் மறுபடியும் அசுரத்துல குணம் கொண்டு இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. சரி, இது வந்து ஏத்துக்க முடியாது. ஓகே. அந்த இரு இறமையிலிருந்து அவன் வெளியே வரணும். ஓகேவா? சோ அதனால அவனுக்கு என்ன ஆகும்? இறைவனுடைய சேவையை செய்ய எல்லாத்தையும் மறந்துடுறான் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? அதுதான் வந்து என்ன பகவத்கீதையில இருந்து சொல்லியிருக்கார் பிரபுபதா. அவஜானந்தி மா மூடா இல்லையா? அந்த 4 விதமான மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? யார் யாரு? யார் சொல்றீங்க? மூடா, நரதாமா, மாயா, மாயையா, ஞானா, அப்புறம் நாத்திகன். இந்த 4 மனிதர்களும் முட்டாள்கள். எப்பவுமே வந்து கடவுள்கிட்ட வரமாட்டாங்க. இவங்களுக்கு ஏன்னா புத்தி இல்ல. இவர்கள்லாம் வந்து அவஜானந்தி மாமூடா இல்லையா? சோ மனித உடம்பு எடுத்திருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து அறிவு வந்து கம்மி. இவங்க எப்பவுமே கடவுளை நிந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ சோ இங்க வந்து என்ன ஸ்லோகம் சொல்றாங்க? யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? மோகஸ்ய மோக கர்மனோ. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ம். मोहाश मोह कर्मा ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण மாதாஜி. ஆ, வாய்ஸ் கேட்கல. ஓகே. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசித்தே மாता जी। வாசிட்டீங்களா? சரி மாதாஜி. சோ கேக்கலையா? ஆ, கேக்கலையா माता जी? கேட்கல. वासुदेव वासुदेव मोकाच मोक कर्माणो मोक ज्ञान विशेषसः राजसे मासुरीं चैव प्रकृति मोहिनीं श्रिताः। हरे कृष्ण माता जी। ஓகே. சோ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்க, இந்த எதிரி மனப்பான்மை கொண்டவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க நினைக்கிறாங்க எனக்கும் வந்து விடுதலை வரணும், நானும் கடவுள் கூட ஐக்கியமாயிடுறோம். எப்படி கர்மிகள் வந்து உயர்ந்த கிரகத்துக்கு போறாங்க இல்லையா? அப்படி உயர்ந்த நிலைக்கு வச்சிருந்தா கூட பாத்தீங்கன்னா அல்லது வீடு திரும்ப கடவுளிடம் விரும்பினாலும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட்டே இல்லை இல்லையா? கடவுள் வந்து அன்பு பண்ணணும், அன்பு தான் கடவுள். அது இல்லாம போனதுனால அவங்க அங்க போனா கூட எப்படி இருப்பாங்க? குழப்பத்துல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். ஓகேவா? இங்க இரண்ய கஷ்யப்பை பொறுத்த வரை பாத்தீங்கன்னா பரமபுருஷ பகவான் என்னோட எதிரி. ஏன் எதிரின்னு பாத்தீங்கன்னா எங்க அண்ணனையும் அவர் தான் கொன்னுட்டார்.
வராக அவதாரம் எடுத்துட்டு இரண்யாட்சரை கொன்னார் இல்லையா? சோ விஷ்ணு வந்து என்னோட குல எதிரி. அதனால இவர் என்ன பண்றாரு, விஷ்ணு கடவுள்னாவே அவன் எதிரியா தான் நினைக்கிறார் இல்லையா? சோ இப்போ வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அது மாதிரி நம்ம கூட யார் ஒருத்தரும் இந்த இரண்யகசிப்பு மாதிரி நம்ம மிமிக் பண்ணக்கூடாது. ஓகேவா? அவர் வந்து கெட்டவரா எல்லாம் பண்ணாரு இல்லையா? இங்க இருக்கு பாருங்க. ஒரு தூய இரண்யகசிப்பு அல்லது சிசுபாலனை நாம் பின்பற்றக்கூடாது. ஓகேவா? அவன் அவன் கெட்டவனா இருந்தா கூட அவனுக்கு முக்தி கிடைச்சிச்சு இல்லையா? நானும் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்றார். ஓகேவா? हिरण्यकशिपुष चापि भगवान नित्यातम विवशुर अत्यकात् सुनो प्रहलादस யானு பாவதः சொல்றாங்க. சோ நம்ம வந்து பிரகலாதனை தான் பின்பற்றணும் தவிர இரண்யகசிப்பை பின்பற்றக்கூடாது. அடுத்த ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. எந்த புக் எடுத்துங்க மாதாஜி படிக்கிறது? என்ன பிரபு? 7th எந்த கேண்ட் புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிறேன். 7வது யாதா யாதா வைரா வைரானு பந்தேன மர்த்தஸ்தன் மயதம் யாத் நததா பக்தி யோகேன இதுமே நிஷிதமதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. சோ இங்க வந்து நாரத முனி வந்து தன்னோட கருத்தை சொல்றார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பரமபுருஷ பகவான்ல வந்து பகைமை வச்சுட்டு அவருடைய எண்ணத்துல வந்து மூழ்கி இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றார். விரோதியை வச்சுக்கிட்டு அவருடைய சிந்தனையில வந்து நம்ம மூழ்கி இருக்க முடியாது. அதே அன்பு மூலமா அவருக்குள்ள வந்து ஒன்றரை கலக்கலாம் இல்லைங்களா? விரோதியை வச்சுட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கருத்தை சொல்றார். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய எதிரி சிசுபாலனை வந்து ஆஹ் நாரத முனி வந்து புகழ்றார். அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு சில சமயத்திலயாவது வந்து அவரோட எண்ணத்துல வந்து மூழ்கி இருக்கிறான் இல்லையா? அவரால் வந்து வசீகரிக்கப்பட்டிருக்கிறார். சில நேரத்தில் அதனால அவனுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டிருக்கான். அதனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஆஹ் நாரத முனி சொல்றார். அப்புறம் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா யாரு உயர்ந்த இடத்துல வைக்கிறாருன்னா தன்னுடைய தூய பக்தர்களை தான் உயர்ந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோசாமி சொல்றார். அதாவது நான் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தூய பக்தர் இல்ல. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து எவ்வளவு அளவுக்கு கேவலமானவன, ஜகாய் மதையை விட நான் ரொம்ப கேவலமானவன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் மலத்துல இருக்கக்கூடிய புழுவை விட நான் ரொம்ப தாழ்ந்தவன் அப்படின்னு அந்த உயர்ந்த பக்தரான கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோசாமி எவ்வளவு அளவுக்கு பணிவா இருக்கிறார் இல்லையா? இந்த பணிவை எங்க இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. சோ இந்த ஸ்லோகம் ரிப்பீட்டடா வருது. நம்ம நேத்து கூட பார்த்தோம் இல்லைங்களா? ஜகாய் மத ஹைதே முனி சே பாபிஸ்தா புரிஷேர கீத ஹைதே முனி சே லகிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ராதாராணி இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு கூட ஒரு எண்ணம் வருமா, யாராவது பக்தர்கள் வந்து கிருஷ்ணர் கிட்ட அவங்க மூலியமா போவாங்க இல்லையா, போய் என்ன விட எவ்வளவு அளவுக்கு நல்லா பக்தி பண்றாங்க இவங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இதுதான் தூய பக்தர்களுடைய எண்ணங்கள். ஓகே. நான் வந்து ரொம்ப கம்மியா பண்றேன், ஏன்னா என்னை விட வந்து இவன் நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அதே வந்து இங்க நாரதமுனி வந்து பாத்தீங்கன்னா இந்த எதிரிகள் அசுரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பவுமே வந்து அவரை எப்படி கொல்லணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கம்சனும் சரி, இந்த சிசுபாலனும் சரி. கம்சனுக்கு வந்து ரொம்ப பயம் இருக்கனால அவர் எப்படி நான் எல்லாம் கொல்லலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே. சிசுபாலனுக்கு வந்து பொறாமைனால அவரை தூஷிட்டு இருக்காங்க இல்லையா? இது வந்து எதுக்கு ஒப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காம எண்ணத்தோட இருக்கிற ஆண் பெண் அவங்க மேல நினைச்சுப்பாங்க இல்லையா, அவங்க எண்ணங்கள்லாம் அவங்க மேல போகும் இல்லையா, அத மாதிரி இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இதுல வந்து நம்ம முக்கியமா என்ன பாயிண்ட் எடுத்துக்கணும்னா, ஒருத்தன் வந்து ஒரு நாள் 24 மணி நேரம் கடவுளை நினைக்கலாம். எப்படி நினைக்கணும்ன்றதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய கோபி ஸ்ரீகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அன்பு, கடவுள் மேல அன்பு தானா வந்துச்சு இல்லையா? அந்த அன்பு பேர் என்ன சொல்றோம்? ராகானுக பக்தின்னு சொல்றோம் இல்லையா? ஸ்பான்டேனியஸ் லவ் தானா வரும். பட் நம்ம பண்றதெல்லாம் என்ன பண்றோம்? வேதங்களை படிச்சு நியமங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். வைதி சாதனா பக்தி நம்ம பண்றது. ஓகேவா? பக்தின்றது அப்படி வரணுமா? ஓகேவா? தாசிய ராசா. அப்புறம் வந்து நமக்கு 5 விதமான ரசங்கள் தெரியும் இல்ல, 5 பிரைமரி ரசாஸ்.
ஸோ கடவுள்கிட்ட நம்ம ஏதாவது ஒரு பாவத்தை வச்சுக்கணும். தாசிய பாவம், சாக்கிய, வாத்சல்ய, மாதுரிய, இது ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு இங்க வந்து உதாரணம் எதை கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, பிரபுபாதா மாதுரிய பக்தியில இருக்கக்கூடிய கோபி ஸ்ரீகளை சொல்றாங்க. ஓகே. ஸோ அவங்களுடைய பக்தி எப்படின்னா, கிருஷ்ணருடைய பாதம் வந்து அவ்வளோ அளவுக்கு சாஃப்டா இருக்குமா, மென்மையா இருக்குமா. அந்த மென்மையான கால்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கரடு முரடான காட்டுக்கு போயிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதத்தை தன்னோட மார்பு மேல வச்சுப்பாங்களா. அப்படி வைக்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பாதம் வந்து மென்மையா இருக்கு, பட் என்னோட மார்பு வந்து ரொம்ப கடினமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களா. ஓகேங்களா. ஸோ வந்து அவங்களுடைய மேன்மையான பக்தியை யோசிச்சு பாருங்க. ஓகே. அது மாதிரி அவங்க வந்து எப்பவுமே கிருஷ்ணரோட எண்ணங்கள்ல தான் மூழ்கி இருக்கிறாங்க. ஓகே. எண்ணங்கள் எப்பயுமே வந்து மூழ்கி இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய நண்பர்களும் சரி கிருஷ்ணருடைய எண்ணத்துல தான் வந்து மூழ்கி இருந்தாங்க. ஓகே. அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா யசோதா மாதா பத்தி சொல்றாங்க. இந்த யசோதா மாதா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பையன் சரியா சாப்பிடாம எப்ப பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னு இருந்துட்டே இருக்கான், அவன் உடல் வந்து பலவீனமாயிடும், சோர்வாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு எப்படி சேவை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. சோ இது வந்து நாரத முனி வந்து உதாரணமா கொடுக்குறாங்க. 3 விஷயத்த கொடுத்தாங்க. ஒன்னு சிசுபாலன், ஒன்னு கோபி ஸ்திரீகள், இன்னொன்னு யசோதா மாதா. ஓகேங்களா. சோ இந்த மாதிரி பக்தி பண்ணா அவங்க இந்த பக்தியில என்ன ஆறாங்க, ஆனந்த பரவச நிலையை அடையறாங்க. அங்க வந்து அந்த ஆனந்த பரவசம் வராது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல அவர் கருத்தா சொல்லியிருக்கிறது. ஓகேவா. சோ இந்த கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு எல்லாம் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்து பிரபஞ்சத்துல வந்து துன்பங்கள் இருக்கு. ஓகே. இந்த துன்பத்துல இருந்து நீ வெளியே வரணும். அண்ணா என்ன பண்றாரு இந்த இந்த லாஸ்ட் 3 லைன்ஸ்ல, இந்த துன்பத்துல இருந்து நீ வெளியே வரணும்னா உன்னுடைய சிந்தனைய முழுசா வந்து கிருஷ்ணர் மேலவை, பக்தி யோகம் பண்ணு, அதுதான் சிறந்தது, உயர்ந்த தலம் சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது யாராவது ஒருத்தங்க 2 ஸ்லோகத்தை படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. कीदपे सत्कृतारुक्तः कुट्यायां तम् अनुस्मरन् सम्भ्रमभययोगेन विन्दते तत् स्वरूपदाम्। एवं कृष्णो भगवति मायामनुजीश्वरे वैरेण भूतपाप्मानस्तम् आहुरनुचिन्तया। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு ஸ்லோகமும் இந்த பொருளும் வந்து ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு பிரபுபாதா. அதாவது ஒரு உதாரணம் சொல்றாரு. எப்படி ஒரு தேனீ குண்டுல வந்து ஒரு புழு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புழு. ஓகே. புழுன்னு சொல்றாங்க. ஆஹ் அப்படின்னா அந்த புழு வந்து என்ன ஆகும்னா, என்னடா நம்மளோ புழு, நம்ம இருக்கிறது வந்து தேனீ குண்டு, இந்த தேனீயை பார்த்து பார்த்து என்ன ஆகுமா, தேனி மாதிரியே மாறிடுமா. ஓகேவா. அதை பார்த்து பார்த்து அது மாதிரியே மாறிடுது. அது மாதிரி இங்க என்ன சொல்றாருன்னு, நீ என்ன பண்ண, எப்பவுமே கிருஷ்ணரை யோசிச்சுட்டே இரு. கிருஷ்ணர் எப்படியாப்பட்டவர், சச்சித் ஆனந்த விக்கிரக இல்லையா. சோ அப்படி இருக்கிறதுனால நீ என்ன பண்ணுவ, உன்னோட பாவங்கள்ல இருந்து விடுபட்டு நீ கூட என்ன ஆவ, அது மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா. சோ நீ அவரை பத்தி தொடர்ந்து சிந்திக்கிறதுனால உனக்கு என்ன ஆகுது, நீயும் அந்த ஆன்மீக உடலை வந்து நீ பெறுவாய் அப்படின்னு சொல்றார். எப்படி அந்த புழு வந்து தேனியே ஆயிடுச்சு, நீ கிருஷ்ணருடைய உடல், திவ்யமான உடல், அந்த உடலை நீ யோசிச்சுட்டே இரு, நீ கூட என்ன ஆக, ஆன்மீக உடலா மாறிடுவேன் அப்படின்னு சொல்றார். சோ அப்போ வந்து இயற்கையா நம்ம ஆத்மா வந்து எப்படியாப்பட்டது, சச்சித் ஆனந்த விக்கிரகம் இல்லையா. நம்மளும் அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா. சோ இந்த ஸ்லோகம் யாராவது வாசிங்க பகவத்கீதையில இருந்து. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபு. விதராக பயக்ரோத மன்மாய மன்மாயாமாம் உபஸ்ரிதாஸ் பகவோ ஞான தபச பூதமத் பாவம் ஆதக ஆகத. ஹரே ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் லைன்ல வீத ராக பயக்ரோத, அதாவது என்ன அர்த்தம் இதுக்கு, உன்கிட்ட வச்சிருக்க பற்று, பயம், கோபம், இது எல்லாத்தையும் விட்டுடு. முழுமே என்ன பண்ணு, மண்மயா மாம் உபஸ்ரிதக அப்படின்னு சொல்றாரு. முழுமையா மூழ்கி விடு என்னிடம். ஓகே. அப்புறம் என்ன பண்ணு, தபஸ் பூத மத் பாவம் ஆதக. சோ அது மாதிரி அவர் எண்ணத்துல மூழ்கி அவர் மேல தபம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகு, நீ தூய்மை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். தெய்வீக நிலைக்கு வருவேன் அப்படின்னு சொல்றார். சோ இந்த கிருஷ்ணரை நினைக்கிறதுக்கு வந்து 2 வழி இருக்கு. ஒண்ணு பக்தனா,
இன்னொன்னு எதிரி. ஓகேவா? ஸோ நீ நம்ம சாய்ஸ், இதுல எந்த வழி வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ நீ பக்தன் ஆகணும்னா இந்த மேல சொன்ன விஷயத்துல இருந்து வெளியே வரணும். அப்பதான் உன்னால பக்தன் ஆக முடிய தகுதி இருக்கும். எல்லா பாவங்களையும் பண்ணிட்டு நம்ம தூய பக்தன் ஆக முடியாது இல்லையா? ஸோ அந்த எதிரியானவன் வந்து பாத்தீங்கன்னா விரோதமா தான் கிருஷ்ணரை நினைக்கிறான். அப்படி நினைச்சா கூட அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தூய்மை அடைக்கிறான், அவருக்கு வந்து முக்தியை கொடுக்கிறார் இல்லையா? இந்த ஸ்லோகம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. अभिषेक सदुरासरो भजन्ते माम अनन्यवाद साधुर एव स मन्तव्य सम्यक व्यवसितो ही सहा। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்துல ஒரு உதாரணம் கொடுத்தாரு இல்ல, அததான் சொல்றாரு. எவன் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமான கொடுமையான செயல்களை செஞ்சிருந்தா கூட, பட் அவன் கிருஷ்ணனை நினைச்சிட்டு இருந்தா அவன் கண்டிப்பா புனிதன் ஆகிறான் அப்படின்னு சொல்றான். எப்படி அந்த புழு வந்து தேனை அச்சோ, அது மாதிரி அவனும் வந்து அந்த நற்நிலைக்கு தூய்மை நிலைக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓகேவா? சோ நம்மளும் வந்து எந்த நிலையில இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பகவான் கிருஷ்ணரை வந்து நினைச்சிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அவர் வர்றதுக்கு காரணம் என்ன நமக்கு தெரியும். பரித்ராயான சாதுனம் விநாசாயச்ச துஷ்கிருதாம், பக்தர்களை காக்கிறதுக்கும் அசுரர்களை அழிக்கிறதுக்கும். சோ நம்ம இங்க எப்படி பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு, எனக்குள்ள இருக்கக்கூடிய அசுர பாவங்களை எல்லாம் எடுத்துடுங்க அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். சரிங்களா? சோ சாதுக்களை வந்து கண்டிப்பா காப்பாத்துவார் இல்லையா? அது வந்து ஒரு சந்தேகமே இல்லை இல்லையா? துஷ்கிருதர்கள் யாரு? அசுரர்கள். சுக்ருத்திகள் வந்து யாரு? பக்தர்கள். ஓகேவா? சோ மாயா மனஜ் மாயா மனோஜே, இந்த வார்த்தை வந்து இங்க யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, கடவுள் பரமபுருஷ பகவான் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட தான் அசலான ஆன்மீக சக்தி இருக்கு. ஓகேவா? அவர்கிட்ட தான் எல்லாம் தோன்றி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ வந்து தோன்றி இருந்துச்சு, அவரால் தான் படைக்கப்பட்டது. இந்த உலகத்துக்கு வரும்போது அவர் வந்து ஜட உடலை எடுக்கணும்ன்ற அவசியமும் இல்லை, கட்டாயமும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஏன்னா அவர் இந்த மாயையே உற்பத்தி பண்ணவர் அவர் தான், இந்த மாயையும் அவர் தான் கண்ட்ரோல் பண்றாரு. அதனாலதான் அவருக்கு என்ன பெயரு? ஈஸ்வரக. நம்ம பிரம்ம சமீதையில படிக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் அவருடைய மகிமை. ஓகே, மறுபடியும் வரையும் என்ன சொல்றாரு, அசுரனை கூட வந்து அவர் வந்து பாதுகாக்கிறாருன்னு சொல்றாரு. சோ நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு? பக்தர்கள் அவருடைய நாம ரூப குண மற்றும் சாதனங்கள் அவற்றை பற்றி நம்ம எப்பவுமே நினைச்சிட்டே இருப்போம். அப்படி நினைச்சிட்டு இருந்தா நமக்கு நன்மை பயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்குதான் இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ருண்வதா ஸ்வகத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக. எப்பவுமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? கிருஷ்ணரை பத்தி தான் நினைக்கணும், கிருஷ்ணருடைய நாமங்களை தான் நம்ம கேட்கணும், அவருடைய லீலைகளை கேட்கணும். அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்தன் வந்து தூய்மை அடையிறான். ஓகே, ஸ்ரவணம் ஸ்வ கதா கிருஷ்ணக புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக. இந்த சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ணிக்கிட்டு நம்ம பிரசாதத்தை, கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தா என்ன ஆகும்? நமக்குள்ள படிப்படியா நம்மளும் வந்து பக்தராகுவோம். ஓகேங்களா? ஓகே, அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். ஓகே, அது வந்து பிரபுபாதா இங்க சொல்லியிருக்காரு. 30வது ஸ்லோகம் யாராவது படிங்க மாதாஜி. कामाद् द्वेषात् भयात् स्नेहात् यदा भक्त्यैश्वर्ये मनः आवेश्य तत् अहं हित्वा भगवस्तत् कदिं कदः। ஓகே, இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாரு, நான் கிருஷ்ணருடைய கருணையை எப்படி பெறுறது, அவர் மேல மனசை எப்படி வந்து நம்ம ஒருமுகப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எப்படி யோசிக்கிறாங்க, ஏதோ சாதாரணமா நினைக்கிறாங்க இல்லையா? ஓகே, அவங்க அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து அவர் மேல வந்து மிகுந்த கவனம், காம ஆசைகள், விரோத உணர்வு, பயம், பாசம், பக்தி தொண்டு, இதுல ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அது என்ன அப்படி வச்சுக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்லோகம் ஒருத்தவங்க வாசிங்க. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। மாதாஜி. विक्रीडितं ब्रज पदुपीर्यिदं च विष्णोः श्रद्धान्वितो नुशृणुयात् वर्णयेत्यः भक्तिं परां भगवती प्रतिलभ्य कामं हृद्रोहमास्व अयहीनोदि अचिरेण तीरः। हरे कृष्ण।
ஹரே கிருஷ்ணா. இது வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான இது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே தெரியும் கோபி ஸ்ரீகளுக்கு கிருஷ்ணர் மேல அன்பு இருந்துச்சு இல்லையா? அன்பு இருந்துச்சு. அந்த அந்த அன்பு இருந்ததுனால அவங்க ராசா டான்ஸ் பண்ணாங்க இல்லையா? இந்த ஒரு விஷயத்தை எவன் ஒருத்தர் நினைச்சிட்டே இருக்கிறானோ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய காம ஆசைகள்ல இருந்து விடுபடுகிறான். ஓகேவா? கிருஷ்ணருடைய ரசா டான்ஸை யாரு நினைச்சிட்டு இருக்கானோ அவனுக்குள்ள இருக்கக்கூடிய காம ஆசைகளிலிருந்து விடுதலை ஆகிறான். ஒரு பாயிண்ட். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலன் எப்படி கிருஷ்ணரை வந்து அவதூறு பண்ணிட்டே இருந்தானே, அவன் அப்படி எவன் ஒருத்தன் அப்படி நினைச்சிட்டு இருக்கானோ அவன் கிட்ட இருக்கிற பொறாமை குணம் வந்து வெளியே போயிடுது அப்படின்னு சொல்றார். ஓகேவா? யசோதா மாதா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாசமா இருந்தாங்க. அவனுக்குள்ளேயே மூழ்கி இருந்தார். அப்படி இருக்கும்போது அவனுக்கும் வந்து ஆன்மீக பக்தி வந்துடுது, கிருஷ்ணர் மீதான ஈர்ப்பு வந்துடுதுன்னு சொல்லிட்டு சொல்றார். 3 எஃபெக்ட்ஸ், 3 பேர்கிட்ட இருந்து 3 விதமான ஆஹ் எண்ணங்கள் வருது இல்லையா? ஒண்ணு, நம்ம கிட்ட இருக்க கோபி ஸ்திரீகள் பண்ணதை யோசிச்சு பார்த்த ரசா டான்ஸ் அந்த மனுஷனுக்குள்ள இருக்க எந்த ஒரு பக்தன் நினைக்கிறானோ அதை வந்து காம விதத்துல இருந்து விடுதலை ஆறா. எவன் வந்து சிசுபாலனுடைய கதையை நினைக்கிறானோ அவன்கிட்ட இருக்கக்கூடிய பொறாமை குணங்கள் போயிடுது. யசோதா மாதாவை நந்த மகாராஜாவை நினைச்சுட்டா கிருஷ்ணர் மேல வந்து ஈர்ப்பு வருது அப்படின்னு சொல்ற. சும்மா நினைக்கிறதுனால என்ன ஆகுது, இதெல்லாம் நமக்குள்ள நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? கிருஷ்ணரை பற்றி நினைப்பதன் காரணமாகவே அனைத்து பாவங்களிலிருந்து விடுபட்டு தூய பக்தராக மாறுகிறார் என்பதை இங்க வந்து மறைமுகமா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? 31 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. गोप्यकामाम्बयात् कंसो द्वेषात् दैत्यादयो ध्रुवाः सम्बन्धात् विष्णय स्नेहात् यूयं भक्त्या वयं वयं विभो. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாரு, இதெல்லாம் நாரத முனி சொல்லிட்டு இருக்காரு. யுதிஷ்டிரமன்னா கோபியர்கள் வந்து காம ஆசையில இருந்தாங்க, கம்சன் வந்து பயத்தால இருந்தான், சிசுபாலன் மத்த பிற மன்னர்கள் வந்து பொறாமை பிடிச்சிட்டவங்களா இருந்தாங்க. எதுக்கள் வந்து அவங்க குடும்பத்தினர் பாண்டவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகுந்த பாசத்தோட இருந்தாங்க. சோ இவங்கெல்லாம் ஒரு ரிலேஷன் இருந்துச்சு. பட் நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பக்தர்கள். நம்ம வந்து என்ன பண்ணணும், பக்தி சேவை செய்ய முடியும். அது கூட எப்படி, அவரோட கருணையால தான் நமக்கு கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த முக்தியில வந்து பல வகை இருக்கு. அதாவது சாயுஜ்யம், சாலோக்கியம், சாரூபியம், சாமீபியம், சாஷ்டி இல்லையா? சோ அவங்கவுங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரா கொடுக்கறது இல்ல. இப்ப எப்படி நமக்கு வந்து நம்ம வீட்டுல ஏதோ ஒரு ஸ்வீட் பலகாரம் பண்ணி வச்சாங்க வச்சுக்கோங்களேன், எடுத்துட்டு வந்து வச்சுட்டு நமக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அது மாதிரி பக்தர்கள் வந்து தனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் எடுத்துக்கிறாங்க. கடவுளா வந்து எதையும் வந்து திணிக்கிறது இல்ல. இதுதான் வந்து என்ன சொல்றாங்க, பாவான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நவவித பக்தி ஸ்டேஜ்ல வந்து 8வது நிலை வந்து பாவா. அந்த பாவத்தை கிராஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், 9வது வந்து கிருஷ்ண பிரேமை இல்லையா? சோ அவங்க வந்து கோபியர்கள் அன்பு வச்சிருந்தாங்க, அதனால கிருஷ்ண பிரேமை வச்சிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க, பராக்கிய ரசான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பராக்கிய ரசான்றதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, தனக்கு அவங்க எல்லாம் வந்து இந்த கோபியர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க இருந்தாலும் கடவுள் மேல வந்து ஆசை வச்சிருந்தாங்க. அந்த காம ஆசை வந்து பாத்தீங்கன்னா ஜட காம ஆசை மாதிரி இல்லை. அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்க காம ஆசைக்கும் வந்து அங்க இருக்கிற அன்புக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. ஓகேவா? இந்த பாயிண்ட் இங்கே சொல்லியிருக்காரு பாருங்க. உண்மையில் அவை ஜட உலகின் காம ஆசை அல்ல. ஓகேவா? சோ அதை நம்ம ரெண்டத்தையும் வந்து குழப்பிக்க கூடாது. ஓகேவா? எப்படி ஒரு தங்கமும் இரும்பும் வந்து உலோகம் இல்ல, தங்கம் ஒரு உலோகம், பட் தன்மை எல்லாம் வந்து வேறவா இருக்கு. தங்கம் தான் உயர்ந்தது. அதே இரும்பு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் உலோகம், பட் குணாதிசைகள்ல வந்து கம்மியானது. விலை வந்து எது அதிகம், தங்கம் இல்லையா? அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய அன்பு வந்து தங்கம் மாதிரி. நம்ம இந்த உலகத்துல இருக்கிறது வந்து இரும்புக்கு சமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. ஓகேவா? இப்போ ஒரு கேள்வி. ஓகே, என்னன்னு பாத்தீங்கன்னா கம்சனும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னா எதிரிகள். அவங்க என்னவா ஆயினாங்க, பிரம்ம நிலையில ஐக்கியம் ஆயிட்டாங்க. ஆனா கிருஷ்ணரின் நண்பர்களும் பக்தர்களும் ஏன் ஒரே நிலையில் இருக்க வேண்டும்? அவங்களும் ஐக்கியமாறாங்க, இவங்களும் ஐக்கியமாறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி. ஓகேவா?
பட் அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா விருந்தாவனத்திலோ, கிருஷ்ணரின் பக்தர்கள் வந்து எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்திலோ அல்லது வைகுண்ட லோகத்திலோ அவரது நிலையான தோழர்களான இறைவனின் தொடர்பை அடைகிறார்கள். அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நித்தியமா கடவுள் கூட இவங்க அசோசியேட் இருப்பாங்க. சோ அங்க வந்து வைகுந்தத்துல போறாங்க. அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஜோதியில இரண்டரை கலக்குறாங்க. ஓகேவா? சோ அதே இந்த நாரத முனி வந்து பாத்தீங்கன்னா 3 லோகத்துக்கு போறார். போயிட்டு அங்க வந்து எல்லாருக்கும் பக்திய சொல்லி கொடுக்குறார். ஓகேவா? ஸோ விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய யதுக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட குடும்ப உறுப்பினர்களா இருக்கிறாங்க. ஓகேவா? அந்த லோகத்திலயும் அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் தான் இந்த லோகத்துக்கு வந்தாலும் அவங்களுக்கு இதே ரிலேஷன்ஷிப். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த பக்தர்கள், எக்ஸால்டட் டிவோட்டிஸ். அதனால அவருக்கு அந்த நிலையை கொடுத்துருக்காரு. சாதாரணமா கொடுக்கல. இந்த தேவகி மாதாக்கும் சரி, நந்த மகாராஜா, யசோதா மாதா, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சாதாரண நிலை, அந்த நிலை வந்து சாதாரணமா கிடைக்கல. ஓகே, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப எக்ஸால்டட். ஓகே, இந்த வசுதேவர் தேவகிக்குனா வந்து ரொம்ப உயர்ந்த இடம் யாருக்கு கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா யசோதா மாதாக்கும் நந்த மகாராஜாக்கும் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க அந்த அம்மா வயிற்றுலதான் சுமந்தாங்க இல்லையா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா தோல்லையும் மார்பிலையும் சுமந்துட்டு அவங்க கூடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ நிலை யாரது உயர்ந்தது? இந்த 2 பேர்ல சொல்லுங்க. யசோதா. யசோதா. 32வது ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க படிங்க. ஹரே நான் படிக்கிறேன். படிங்க. விநாயவேனக சயாத் பஞ்சானம் பிரதி தஸ்மாத் கேனாபி வனேய நக கிருஷ்ணே நிவேஷ ஏத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்படியோ எப்படியாவது, அதாவது நமக்கு தெரியும் ரசங்கள்ல வந்து 12 ரசங்கள் இருக்கு. அதுல முதன்மையானது 5, ரெண்டாவது வந்து 7 செகண்டரி ரசாஸ். ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நீ கிருஷ்ணரை யோசிக்கணும். இதுதான் நமக்கு டேக் ஹோம் மெசேஜா இருக்கணும். தீவிரமா ஒரு விதத்துல நம்ம அவரை யோசிக்கணும், நல்ல விதமா யோசிக்கணும். நம்ம வந்து அசுரர்கள் இல்ல. ஓகேவா? அசுர மனப்பான்மை நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. சோ இந்த 5 வழியில ஏதாவது ஒரு விதத்தை எடுத்து நீ பண்ணுன்னு சொல்ற. அப்ப வந்து இந்த இடத்துல வந்து வேணான்ற ஒரு மன்னனுடைய கதை வருது. அதை பார்க்கலாம். சோ வேணா பாத்தீங்கன்னா இந்த 5 வழிகளில் எதிலும் கிருஷ்ணரின் வடிவத்தை நினைக்க முடியாத மன்னன் வேணனை போன்ற நாத்திகர்களால் முக்தி அடைய முடியாது. அதையும் சொல்றார். அவன் நான் ஒரு மாதிரி நல்ல குடும்பத்துல பிறந்தாலும் வந்து ரொம்ப கெட்டவா பிஹேவ் பண்ணா அந்த வேணான்ற அரசன். சோ அவனால் நற்கதி அடைய முடியல. சோ அப்பன்னா வந்து எப்பொழுதும் நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை சிந்திச்சுட்டு இருக்கணும். ஓகேவா? ஓகே, இதுக்கு வந்து இந்த கதையை பார்க்கலாம். ஓகே, சோ இந்த வேணா வந்து யாரோட பையன் பார்த்தீங்கன்னா கிங் அங்கான்னு ஒருத்தர் இருக்காரு. அவங்களுடைய மனைவி பெயர் அந்த அந்தனுடைய மைந்தன் ஆ கிருத மகாராஜனுடைய அப்பா. கரெக்ட் மாதாஜி. சோ அங்காக்கும் சுனிதாக்கும் பிறந்த பையன் தான் வேணா. இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல அங்கா வந்து இறந்துடுவார். அதனால அந்த உலகத்துல வந்து அரசர் இல்லாம இருப்பாங்க. ரிஷி முனிகள்லாம் வந்து அந்த சுனிதா மாதா கிட்ட போய் சொல்லிட்டு இது மாதிரி நம்ம வேணாவை வந்து அரசனா ஆக்கலான்னு அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அரசன் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே சீர்கெட்டு அழிஞ்சிடும். அதனால ஒரு அரசனை வைக்கலாம்னு சொல்லி வைக்கிறாங்க. அவங்க இந்த வேணாவை வச்சாங்க. அது வந்து வீணாதான் போச்சு. ஏன்னா அவனை ரொம்ப அக்குரூபம் பண்ணிட்டு இருந்தான். ஓகே, ரொம்ப எல்லாத்தையும் வந்து அக்குரூபமா எடுத்து பண்ணிட்டு இருந்தான். அதனால அங்க என்ன ஆச்சு? திருடர்கள் கொள்ளையர்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமா ஆயிட்டாங்க. ஓகே, சோ அதுக்கு பிறகு அங்க வந்து பிராமணர்களுக்கு கொடுக்க வேண்டிய தான தர்மங்கள் பண்றது இல்ல. அவங்க செய்யக்கூடிய யாக யக்னங்கள்லாம் வந்து பண்றதுக்கு எல்லாத்தையும் தடை பண்ணிட்டான். சோ என்னாச்சு? செய்ய வேண்டிய நற்காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு போச்சு. ஓகே, திருடர்கள் கொள்ளையர்கள்லாம் வந்து அதிகமாச்சாங்க. அதனால இவன் வந்து என்னோட பாவம் என்னன்னா, எனக்கு எல்லா செல்வ வளங்களும் இருக்கு, ஏன்னா இந்த உலகத்துக்கே நான் தான் அரசன்ற அகங்காரம், ஓகே, கர்வம் எல்லாமே இருந்துச்சு. எல்லா ரிஷி முனிவர்களை வந்து அவமானம் பண்ணான். இதனால இந்த ரிஷி முனிகள்லாம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சோ அவங்க யோசிச்சாங்க,
என்னடா பண்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவன் வந்து அரசன்ற மக்களுக்கு நண்பனா இருக்கணும், இவன் மக்களுக்கு எதிரியா இருக்கானேன்னு சொல்லிட்டு பிராமணர்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதாவது இந்த எப்பவுமே ஒரு ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசன் வந்து கெட்டவனா இருந்தா அவனை கொன்னுடலாம். ஓகே, இந்த பிராமணர்கள் வந்து ஆயுதம் எடுக்க முடியாது. பட் அவங்க என்ன பண்ணாங்க, மந்திரம் என்ற ஆயுதத்தை எடுத்து யூஸ் பண்றாங்க. இவங்க வந்து அதுக்கு முன்னாடி போய் பேசுறாங்க, இது மாதிரி வேணா, நீ வந்து பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் தப்புப்பா, இது மாதிரி பண்ணா நமக்கு இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும், இது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ரிஷி முனிகள்லாம் போய் சொல்றாங்க. பட் அவன் வந்து யார் வார்த்தையும் கேட்க மாட்டேன்றான். அதனால இவங்க ரொம்ப மனசை உடைஞ்சிட்டாங்க. போயிட்டு பார்த்து உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் மன்னன் வந்து கிளம்பி போயிட்டு இருக்குது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா கொள்ளை கூட்டம் வந்து அவ்வளவு அளவுக்கு சூறையாடுறதுக்கோசம் போயிட்டு இருக்குது. சரி, இதை வந்து இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மந்திரம் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி மந்திரம் வந்து புரோகிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து புரோகிச்சு அவனை வந்து சாவடிச்சிடுறாங்க. அப்போ வந்து அவங்க அம்மா சுனிதா ரொம்ப துக்கத்தோட இருக்காங்க. என் பையன் இறந்துட்டானே, இவனோட உடம்ப வந்து பாதுகாப்பா வைக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான மூலிகைகள் எல்லாம் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அப்புறம் வந்து இன்னும் நாட்டோட நிலைமை வந்து மோசமாயிடுச்சு. ஏன்னா அரசன் இல்ல. சோ இதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதே முனிவர்கள்லாம் உட்காந்து யோசனை பண்றாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, அவர் உடம்ப வந்து கடையிறாங்க. எப்படி வந்து வீட்டுல வந்து தயிர் கடைஞ்சா வெண்ணெய் வருமோ, அவன் தொடைய வந்து கடையிறாங்க. கடையும் போது நைஷதான்னு ஒருத்தன் வரான். அவன் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளை அடிக்கிறவன். அதனால அவனை என்ன பண்ணாங்க, அந்த நைஷதவனை காட்டுக்கும் அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் அவன் கைகளை வந்து கடையிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் வருது. சோ அவங்க என்ன எடுத்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆணை வந்து விஷ்ணு ரூபமா எடுத்துக்கிறாங்க. ஆனா அவனுடைய கையிலயும் பாதங்கள்லயும் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சின்னங்கள் இருக்குது இல்லையா, அது மாதிரி சின்னங்கள் தரித்து வந்தார். ஓகேவா, அவர் தான் வந்து பிருத்து மகாராஜா. இன்னொன்னு பக்கம் வந்து பெண் வந்தாங்க இல்லையா, அவங்க வந்து மகாலட்சுமி தாயார். சோ இந்த ரெண்டு பேருமா வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆட்சி பண்ணார். ஓகேவா. வீணா வந்து வேஸ்டா தான் போயிட்டான். வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு இந்த ரிஷிகள் வந்து ஒரு நல்ல அரசரை அவர் உடம்புல இருந்து கடைஞ்சி எடுத்துட்டு வந்ததுதான் பிருத்து மகாராஜா. அவர் சாட்சாத் பகவானுடைய ஒரு எக்ஸ்பான்ஷன். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பர்பட்ல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். இது அறிவுவாதிகள் நாத்திகர் இருக்காங்க இல்லையா, எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை வந்து ஏத்துக்க மாட்டாங்க, கடவுளை ஏத்துக்க மாட்டாங்க. ஓகே. சோ இந்த இது வந்து எப்பவுமே இருக்குது. இப்ப இந்த நவீன யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள் தத்துவவாதிகள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரையே வெளியே தள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஓகேவா, கிருஷ்ணரை வந்து வேணாம்னு நினைக்கிறாங்க அவங்க எல்லாம். ஏன்னா ஆனா கிருஷ்ணர் எதிரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த கம்சன்லாம் எங்க கிருஷ்ணன் இருக்கான், இங்க இருக்கானா, எங்க இருக்கான், நான் அவனை எப்படி கொல்லணும்னு அப்படிதான் நினைக்கிறாங்க இல்லையா. சோ இவங்க ரெண்டு பேரும் காட்டிலும் அவங்க பெட்டர். ஆமாவா இல்லையா. ஓகே. சோ அதனால அவங்க அப்படி நினைக்கிறதுனால அவங்க முக்தி அடைஞ்சாங்க. ஓகே. சோ கிருஷ்ணருடைய திவ்யமான லீலைகளை எப்பயுமே நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பக்தர்களோட நிலை வந்து டவுட்டே இல்லை, கண்டிப்பா அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஆனா இந்த மாயாவதிகள் நாத்திகர்களுடைய நிலை என்ன, ஒருவேளை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு உருவமற்றவர்களாக இருந்தா இம்பர்சனலிஸ்ட் பேசுறது எல்லாம் இம்பர்சனலிஸ்ட் வந்து கிருஷ்ணருக்கு உருவம் இல்லைன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது தவறு இல்லையா. அது வந்து கடுமையான குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. சோ அதனால வந்து ஸ்ரீல விஸ்வநாத் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தேனே சிசுபாலாதி பின்ன பிரகிருதி கூல பாவம் திது ஷுர் ஏன இவ நரகம் யதிதி பாவக. சோ இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க, கண்டிப்பா நரகத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்லி முடிக்கிறார். ஓகேவா. சோ இங்க வந்து திருப்பி திருப்பி இந்த வார்த்தையை சொல்றாங்க. ஓகேவா. யார் வந்து கிருஷ்ணனை தூசிக்கிறாங்களோ, அவருக்கு உருவம் இல்லைன்னு சொல்றாங்களோ, அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா நரகத்துக்கு அவங்களும் போவாங்க, அவங்க குடும்பத்தினர் வம்சத்தினரும் போவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஒழுங்கான விதிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு வந்து நண்பரா இருப்பாருன்றத நம்ம இங்க டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். யார் படிக்கலையோ அந்த 33வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. யார் படிக்கல, இங்க நான் படிக்கிறேன் நீங்க மாதாஜி. स्वाश्रेयो वसैत्यो दण्ड वक्रस्य पाण्डव प्रषद प्रवरौ विष्णोर् विप्रशभत् पदस्युतौ
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு நாரத முனி, அப்ப அவங்க 2 பேர் கசின்ஸ் இருக்காங்கல்ல, சிசுபாலா தண்டவர்தா, அவர் உங்களுடைய அத்தை பசங்க தான். அவங்க எல்லாம் போன ஜென்மத்துல என்னவா இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜெய விஜயனா இருந்தாங்க. பிராமணுடைய சாபத்தால இந்த ஜட உலகத்துக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து தற்காலிகமா வந்தாங்க. அவங்க வந்து கிருஷ்ணருடைய லீலையில வந்து பால்குணிக்கிறதுக்கோசம் வந்தாங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா யுதிஷ்ட மகாராஜா கேள்வி கேட்டார்ல, எப்படி சிசுபாலா வந்து அவர் உடம்புல மெர்ஜ் ஆனாருன்னு சொல்லிட்டு, அதுக்குதான் பதில். கோமதி மாதாஜி, நீங்க இந்த ஸ்லோகம் படிங்க. श्रीयुधिष्ठिर उवाच किदर्शकस्य वासाभो हरिदास विमर्शनः अश्राते यहि वाबली हरे रे गान्धिनां पवः. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து மறுபடியும் வந்து யுதிஷ்ட மகாராஜாக்கு ஒரு டவுட் வருது. ரொம்ப அழகான கேள்வி. அவர் என்ன என்ன எந்த மாதிரி ஒரு சாபம் வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்களுக்கு கூட பலிக்கும்னு கேக்குறார். ஓகேங்களா, இது ஒரு கேள்வி. ஓகே, சோ எப்படியாப்பட்ட மனிதர்கள் வந்து கடவுளுடைய சங்கத்துல இருக்கக்கூடிய பக்தர்களை சபிக்க முடியும்? 2 கேள்வி புரிஞ்சுச்சிங்களா? ஓகே, சோ அப்புறம் வந்து கடவுள் முறை வந்து பாத்தீங்கன்னா அசைக்க முடியாத அன்டிவியேட்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கவங்க வந்து எப்படி இந்த உலகத்துக்கு விழறாங்க, இந்த பௌதீக உலகத்துல வந்து விழறாங்க? இது முடியுமா, இது சாத்தியமான்னு கேள்வி கேட்கிறார். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுக்கு பகவத்கீதையில ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம், எப்பவுமே ரிப்பீட்டடா வர்ற ஸ்லோகம். எல்லாரும் ஸ்லோகம் படிச்சிட்டீங்களா மாதாஜி? இப்ப இருக்கிறவங்க எல்லாரும் படிச்சிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. படிக்காதும் கை தூக்குங்க, ஏன்னா இதோட நம்ம முடிச்சுக்கலாம், நாளைக்கு மீட் பண்ணலாம். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் வந்து இது நல்ல தெளிவா சொல்றார். அதாவது என்னுடைய ஒருத்தன் வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய ஜென்ம ஜென்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவாம் யோ வேதி தத்வதா தெக்த்வா தேகம் புனர்ஜென்ம நைதி மாம் ஏதி சோ அர்ஜுனா. அப்ப யார் என்னுடைய பிறப்பு லீலைகள் எல்லாம் வந்து நித்தியமானதுன்னு ஒருத்தன் தெரிஞ்சுக்கிறானோ அவன் கண்டிப்பா இந்த ஜட உடலை விட்ட பிறகு மறுபடியும் பிறக்க போறதில்ல, இது நித்தியம் நிச்சயம். அர்ஜுனா நீ போய் சொல்லுடான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா, சோ அதுக்கு பிறகு இந்த கேள்வி கேட்டோன்னே யுதிஷ்ட மகாராஜாவுக்கு ஒரு ஷாக்கு. ஓகே, தூய பக்தர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகத்துக்கு வராங்க. ஓகேவா, திரும்ப முடியுமா என்ற ஒரு ஆச்சரியப்பட்டார். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? சோ இந்த இடத்துல இருந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் என்னன்னா, கிருஷ்ணருடைய லீலையில வந்து யார் வேணும்னாலும் கடவுளுடைய விருப்பப்படி வந்து பால்குணிக்கிறாங்க. ஓகேங்களா, சோ இதை வந்து நம்ம ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கலாம். ஸ்மரணம் பண்ணிக்கிறதுனால நம்ம கலங்கத்துல இருந்து நம்ம சுத்திகரிக்கப்படுகிறோம். சோ நம்ம வீடு திரும்புறதுக்கு நம்மளும் வந்து தகுதிப்படுத்திக்கலாம். சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. மா 30. ஓகேவா, சோ உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம நாளைக்கு 1:15 மணிக்கு மீட் பண்ணலாம் மாதாஜி. நாளைக்கு வந்து 35வது ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்கள் ஹரே அனைவருக்கும் மிக்க கிருஷ்ணா. நன்றி. வாஞ்சா வாழ்க. கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவத பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रभुआनंदे. हरि हरि बोल. All glories to assembled devotees. हरे कृष्णा. கிருஷ்ணா. हरे हरे कृष्ण कृष्ण माताजी. माताजी, हरे कृष्ण। हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. हरे हरे कृष्णा. कृष्ण माता। हरे कृष्णा. हरे कृष्ण।